அதிகாரம் 27. புகழ்ச்சி பாடல். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? என் உடலை விழுங்க தீயவர் என்னை நெருங்குகையில், என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராய் ஒரு படையே எழுந்து வரினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராய் போர் எழுந்தாலும் என் நம்பிக்கை தளராது. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை நான் கண்டறிய வேண்டும். ஏனெனில் கேடு வரும் நாளில் என்னை அவர் தம் பாதுகாப்பில் மறைத்து வைப்பார். என்னை தம் கூடாரத்தினுள் ஒளித்து வைப்பார். என்னை ஒரு குன்றின் மேல் உயர்த்தி வைப்பார். அப்பொழுது என்னை சூழும் எதிரிகள் முன் நான் தலை நிமிர செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதில் அளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். எனக்கு உமது முகத்தை மறைக்காதிரும். என் மீது சினம் கொண்டு நீர் அடியேனை விலக்கி விடாதிரும். எனக்கு நீரே துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளி விடாதிரும். என்னை கைவிடாதிரும். என் தந்தையும் தாயும் என்னை கைவிடினும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும். ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறை வாழ்வாய் கொண்டவர்களும் எனக்கெதிராய் எழும்பியுள்ளார்கள். வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் நம்புகின்றேன். ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு,